இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொண்டையில் சளி, மார் சளி அந்த மாதிரி சளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, வீட்டிலே எப்படி வந்து ஒரு மருந்து தயாரிக்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா, துளசி, கற்பூரவள்ளி, குப்பைமேனி லீஃப் ஒரு 2 கொத்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. குப்பைமேனி அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறம் சுக்கு கொஞ்சம், 2 மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் எடுத்துக்கணும். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஓகே, இதை எடுத்துகிட்டு ஒரு பேனை காய வச்சுக்கோங்க. பேன் நல்லா காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு துளசி ஆட் பண்ணிக்கோங்க. துளசி, கற்பூரவள்ளி, வதக்கி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வதக்குங்க. நல்லா ஹீட் ஆகட்டும். சார் வர அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்பவும் வதக்க தேவையில்லை, மீடியமாக வதக்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகே, வதக்கின லீஃப்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். குத்துற உரலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஓகே, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது கூடவே கொஞ்சமாக சுக்கு, 2 பல் பூண்டு, சின்ன சின்ன பல் எடுத்துருக்கேன், அதனால் 2 பல். நீங்கள் பெரிய பல் பூண்டுனா 1 ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு, சீரகம். ஓகேவா, 2 மிளகு எடுத்துருக்கேன், கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். மருந்து நல்லா வடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து 6 to 9 மந்த் வரைக்கும் அரை பாலாடை, முக்கால் பாலாடை ஊற்றலாங்க. ஸோ சளி, இரும்பல், தொண்டை சளி, மூக்கு சளியாக இருக்குது, கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம முக்கால் பாலாடை வரைக்கும் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. 6 to 9 மந்த் வரைக்கும் இந்த அளவு ஒரு முக்கால் பாலாடை நீங்கள் வந்து கொடுக்கலாம். 9 to 1 year பேபி அப்படின்னா ஒரு பாலாடை ஃபுல்லாக கொடுக்கலாங்க. இந்த அளவு 10 மந்த்லேருந்து 1 year பேபிக்கு வந்து ஒரு பாலாடை ஃபுல்லாக கொடுக்கலாம். 6 to 9 மந்த்னா அரை பாலாடை அல்லது முக்கால் பாலாடை. அரை பாலாடை தான் கொடுக்கணும். சளி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் முக்கால் பாலாடை வரைக்கும் கொடுக்கலாம்.